ஹரே கிருஷ்ணா. எல்லோரையும் 18 நாள் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து 15வது சாப்டர் பார்க்கலாம். ஓகே, இப்ப ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இஸ்கான் மங்களூர்ல உள்ளது. நம்ம வந்து நல்லா வந்து சேவிச்சுக்கலாம். என்றது ஹரே கிருஷ்ணா நாம ஜெபம் ஒரே ஒரு வாட்டி சொல்லிக்கலாம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பிரணதி வந்து யார் விடுவிடுன்னு எடுக்கிறீங்கன்னா எடுக்கலாம். நான் சொல்லிடுவா மாதாஜி. யார் பேசுறா? நான் பபிதா மாதாஜி. சொல்லுங்களேன். சொல்லுங்க. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய, ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्यं मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तथाति स्वपदातिकं वन्दे अहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितां तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादां सहगण ललिता श्री विशाखान्वितांश्च. हे कृष्णा करुणा सिंधु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्ताय कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओं विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामिन्निधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. पंचतत्वात्मकं कृष्णं भक्त रूप स्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. Thank you so much. Yes. வந்து 18 நாட்களில் பகவத்கீதை எப்படி புரிந்து கொள்ளலாம் சொல்லிட்டு அதுதான் பார்க்கணும். இன்னைக்கு வந்து 15வது அத்தியாயம். கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு. பட் நம்ம வந்து we will try our best to understand. புருஷோத்தம யோகா. அவர் யாரு? பகவானோட உயர்ந்த நபர். என்னன்னா அவர் புருஷ உத்தமர். அந்த வந்து அவ்வளவு டாப்ல இருக்கிறவர். அவரை பத்தி தான் அந்த இது படிக்க போறோம். இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா. ஓகே. அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. இவர் யாரு? ஸ்தாபகர் ஆச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கத்தோடு அவரோட போதனைகளின் அடிப்படையில் தான் நம்ம இதெல்லாம் கற்போம். வந்து இந்த பிக்சரை வந்து டிலீட் பண்ணதுக்கு மனசு வரல. கிருஷ்ணரோட ரொம்ப அழகா இருக்கு. இன்னும் அழகா வரைஞ்சிருக்கா. எனக்கு டிராயிங்னா ரொம்ப பிடிக்கும். அந்த ரொம்ப ஒரு இன்னசென்ஸ், அந்த குழந்தைகளோட ஃபேஸ் இன்னசென்ஸ் எல்லாம் தெரியாது. ஸோ எனக்கு ரொம்ப அப்படி பார்த்தா அப்படி ஒரு மாதிரி இதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஐ டிடன்ட் வாண்ட் டு டிலீட் இட். நீங்களும் உங்களுக்கு அந்த இதுல வரும், இந்த இதுல நெட்ல வந்துனாக்கா யூ கேன் என்ஜாய் சீயிங் திஸ். வெரி நைஸ். ஓகே. இப்ப வந்து 14வது நேற்று படிச்சோமே, 14வது படிச்சோம் இல்லையா? அதோட வந்து ஒரு ஷார்ட்ல குணங்களின் நிபந்தனை, அப்புறம் குணாதிசயங்கள், செயல்புகள் மற்றும் இறப்பு. அவங்க வந்து இறக்கும் போது எங்க போவாங்க அப்படின்னு, அப்புறம் முறைகளை மாற்றுதல், இதெல்லாம் மாற்றி நம்ம வந்து பகவானோட நிலைக்கு எப்படி போறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். குட்டி சாப்டர் தான் இருந்தது. இப்ப வந்து 15. இதுவும் குட்டி தான், ஆனா கொஞ்சம் ஒரு எசன்ஸ் இருக்கும் இதுல. கொஞ்சம் ஒரு என்னது, கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனால் பார்க்கலாம் எப்படி முடியாதுன்னு. இதுல இருந்தது பொருள் உலகின் இருந்து விலகி இருத்தல், ஆன்மீக உலகின் பிரதிபலிப்பு. பொருள் உலகம்னு இப்போ ஒண்ணு இருக்கு, நம்ம பாக்குறோம் மெட்டீரியல் வேர்ல்டு. இதே போல உலகம் மேல இருக்கு, இந்த ஆன்மீக உலகம் இருக்கு. ஆனா இப்படி இது வந்து பிரதிபிம்பமா இருக்கு.
இங்க எப்படி இருக்கோ அதே போல அங்க இருக்கும். ஆனா வந்து டைரக்ட் ஆப்போசிட். இப்ப நம்ம மிரர் எஃபெக்ட் சொல்றோம் இல்லையா, மிரர்ல எப்படி நான் ரைட் ஹேண்ட் தூக்கினா நாங்க வந்து லெஃப்ட் ஹேண்ட் தூக்குற போல இருக்கு. அந்த மாதிரி வந்து ஆப்போசிட்டா இருக்கும். இங்க இருக்கிற உலகம் வந்து டைரக்ட்லி ஆப்போசிட் ஆஃப் வாட் இஸ் தேர் இன் நம்ம ஆன்மீக உலகத்துல எப்படி இருக்கோ அதோட வந்து மிரர் எஃபெக்ட் மாதிரி நம்ம கிட்ட இருக்காங்க. ஆனா நம்ம வந்து இததான் வந்து உண்மைன்னு நம்பிட்டு இருக்கோம். அதை பத்தி தான் பார்க்க போறோம். புருஷோத்தம யோகம், இடமாற்றங்கள். அப்புறம் புருஷோத்தம யோகம் அப்படின்னா என்னது? பராமரிப்பாளராக கிருஷ்ணரின் நிலை. அவர் தான் வந்து இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற எல்லா ஓனர்ஷிப்பும் அவர் கையில தான் இருக்கு. அவர் எப்படி, அவரோட நிலை என்ன? புருஷோத்தம யோகம் 3 ஸ்லோகங்கள் பகவத்கீதை. வேதங்கள் மற்றும் வேதாந்த வகையான உயிரினங்களின் சுருக்கம். இது கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். ஆனா 20 தான், ஈஸியா முடிஞ்சிடும். ஆனா கொஞ்சம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பார்க்கலாம். எவ்வளவு கெப்பாசிட்டி நம்ம கிட்ட இருக்கோ அந்த மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங். எஸ், யாரா ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்காங்களா? சரவண ஜோதி மாதா படி. हरे कृष्ण माताजी। श्री भगवान उवाच ऊर्ध्वमूल अधशाखम् अश्वत्थं प्राहुरव्ययम् सन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवित्। हरे कृष्ण। இவர் என்ன பகவான் என்ன சொல்றார்? முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும், நார்மலி வேர் எங்க இருக்கும்? கீழ் நோக்கிதான். ஏன் நம்ம ஒரு மரம் பார்த்தோம் எப்படி இருக்கும்? இந்த டாப்ல இது இந்த மரம் தான் நம்ம பாக்குறோம். இல்ல வேர்கள்ல எங்க இருக்கும்? கீழ் நோக்கி. ஆனா இது ஒரு ஸ்பிரிச்சுவல் ஸ்கைல எப்படி இருக்குனாக்கா, மேல் நோக்கிய வேர்களும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகும். இந்த இலைகள்லாம் என்னது? வேதங்கள். அதெல்லாம் தான் வேதங்களா அது கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றன. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு பாக்குறோம். வேதங்கள்னா என்னது? இப்ப பகவத்கீதா தான், இது வேத சாராம்சம் தான் பகவத்கீதா. ஆனா இது ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சாப்டரா அவங்க வந்து எடுத்திருக்காங்க. புரிஞ்சுக்கிறது நல்லது. எஸ், எப்படி இருக்கும்னாக்கா இந்த மாதிரி. இப்ப இது வந்து இப்ப நம்ம இந்த மரம் பாக்குறோம் இல்லையா, இதோட மிரர் எஃபெக்ட் இங்க இருக்கும். மிரர் எஃபெக்ட்னா தெரியும் இல்லையா, சரியா இது டைரக்ட் எஃபெக்ட் இப்படி. ஆனா இங்க எப்படி இருக்கும்? இலையெல்லாம் இங்க இருக்கும், இங்க எல்லாம் ட்ரங்க் இங்க இருக்கும், வேர்கள்லாம் அப்படி மேல நோக்கி இருக்கும் இந்த மாதிரி. அப்ப இது என்னது கொடுத்துருக்குன்னா, இந்த ட்ரீ வந்து ஸ்பிரிச்சுவல் ஸ்கை. இது வந்து மேல இப்படி இருக்கும், பகவான் இருக்கார், மேல எல்லாம் இலைகள் இதெல்லாம் இருக்கும். ரூட் என்னது? பகவான். ஆனா அதோட மிரர் எஃபெக்ட் இங்க என்னது? கீழ் நோக்கி எல்லாம் இருக்கும். நம்ம எங்க இருக்கோம்னா இங்கதான் இருக்கும். ஏன் இங்க இருக்கோம்னாக்கா அங்க வந்து எல்லாம் இருக்கு. என்ன இருக்கு? பயஸ் எக்ஸ். சில பேர்ல நல்லதெல்லாம் பண்றாங்க. சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ், நம்ம எல்லாம் அந்த கண்ணு மூக்கு காது இதை வச்செல்லாம் நம்ம நிறைய வேலை பண்றோமே, அது இருக்கு. இம்பயஸ் ஆக்ட்ஸ், நிறைய பேர் கெட்டதெல்லாமும் பண்றாங்க. அப்புறம் என்னது? சென்ஸ் கிராட்டிபிகேஷன், நம்ம புல நுகர்ச்சியை வந்து சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு என்னெல்லாம் பண்றோம். அது ரிலிஜியாசிட்டி, ரிலீஜியஸா நம்ம என்னெல்லாம் பண்றோம், பகவானுக்கு சேவைகள். எக்கனாமிக் டெவலப்மெண்ட், இது என்னது? நம்ம என்னது இந்த எக்கனாமிக் டெவலப்மெண்ட் என்ன சொல்றது? பணத்தால நம்மள வந்து உயர்த்திக்கிறோம். நிறைய பணம் சம்பாதிச்சு இந்த வீடை விட ஒரு நல்ல வீடு வாங்குறோம், அந்த மாதிரி. இல்ல சோசியலாவும் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்றோம், அந்த மாதிரி. வேதிக் ஹிம்ஸ் இந்த மாதிரி வந்து நம்ம எங்க இருக்கோம்னா இங்க இருக்கோம்னா என்னது? எல்லாம் கட்டுப்பட்டு இப்படி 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 இருக்கும். ஏதோ ஒண்ணு இப்படி வெளியில வந்தது கிடையாது. அதுல ட்விக்ஸ் இருக்கும் இல்லையா, ட்விக்ஸ்னா தெரியும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இலை, ஒரு காம்பு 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 இருக்கும், அதுல ஒரு இலைகள் இருக்கும். எல்லா வேதங்கள் எல்லாம் அதை வந்து சித்துப்படுத்திட்டு நம்ம தான் இருக்கும். அதுல இருந்து நம்ம வந்து வெளிப்படணும்னா ரொம்ப கஷ்டம். அங்கே இப்ப ரொம்ப சிடுக்குறது, இப்ப நூல்ல நிறைய சிடுக்குறதா என்ன பண்ணுவோம்? இப்படி இப்படி லூஸ் பண்ணுவோம், ஒண்ணு எடுப்போம், பார்த்தா வேற எங்கேயோ சிக்கு எடுப்போம், அதை எடுப்போம், அப்புறம் இங்க அப்படி எடுத்துட்டே போனோம். நம்ம இங்க சிக்கல்ல இருக்கோம். இந்த மாதிரி சிக்கல்னா கட்டுண்ட ஆத்மாக்கள் இந்த இடத்துல இருக்கோம் நம்ம. மிரர் எஃபெக்ட் ஆஃப் ஆன்மீக உலகத்தின் ஒரு அரச மரத்தோட இதுதான் பிரதிபிம்பம் தான் நம்ம இப்ப இருக்கிற உலகம். எப்படி இதுல வந்து இந்த மாதிரி கட்டுண்டு இருக்கோம் நம்ம. இதுலேருந்து விடுபடணும்னு இங்க மேல வரத்துக்கு பாக்குறோம். மேலன்னா என்னது? இந்த இடத்துல இப்படி வந்து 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 அப்புறம் இங்க வந்து பிரம்ம உலகம், பிரம்மன் உட்கார்ற உலகத்துக்கு நம்ம வரணும். இந்த 2 ட்ரீம் போட்டுருக்கு. இது ஆன் திஸ் பேசிஸ் தான் 2-3 ஸ்லோகம் இருக்கு, அது பார்க்கலாம். சரவண ஜோதி மாதை படிச்சிட்டீங்க இல்லையா? இன்னும் வேற யாரும் படிக்கிறேன்னா படிக்கோ, இல்லாட்டா I'll keep reading. ஏன்னா we don't want to waste time. இப்பதான் படிச்சா இல்லையா? நீங்க தானே படிச்சா இல்லையா? படிங்க. அத்தச்சோர்த்வம் பிரஸ்ருதாஸ்தஸ்ய சாஹா குணப்ரவருத்தா விஷயப்ரவாலா அதர்ஷ மூலான் அனுசந்ததானி கர்மானுபந்தீனி மனுஷ்யலோகே. என்ன படிச்சிருக்கோம்? 15 சாப்டர் எல்லாம் நல்லா தெரியுமோ? கொஞ்சம் தெரியும் மாதாஜி, வாசிக்கிறேன் மாதாஜி. எஸ், வெரி குட். அப்ப நீங்களே வாசிக்கணும். நீங்களே இல்ல, யாராவது நடுவில் வந்து அவளுக்கு சான்ஸ் கொடுக்கலாம். நான் படிக்க வேண்டாம், அப்ப நீங்க படிக்கலாம். நிறைய இடத்துல எல்லாம் இந்த மாதிரி 15 சாப்டர் குட்டியா இருக்கிறதுனால எல்லா இடத்துலயும் வந்து பகவத்கீதா படிக்கலாம் அப்படின்னா 15 சாப்டர் படிப்பேன். ஏன்னா 20 ஸ்லோகாஸ் தான் இருக்காது.
ஆனா அது கருத்து ரொம்ப ஸ்ட்ராங். அது இம்மரத்தின் கிளைகள், இங்க பிக்சரை பார்த்தா கொஞ்சம் நல்லா புரியும். இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு, இந்த கிளைகள்னா என்னது, இந்த மாதிரி வந்து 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 லாஸ்ட்ல இருக்கே, இதெல்லாம் இதுலதான் நம்ம சுத்தின்னு இருக்கோம். இந்த கீழ் இதுல அப்புறம் என்னது, மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. சிலதெல்லாம் இப்படி மேல் நோக்கி போயிட்டு இருக்கு, சிலதெல்லாம் கீழ் நோக்கி போயிட்டு இருக்கு. அந்த மாதிரி அப்படின்னா என்ன அர்த்தம், சில பேர்லாம் இந்த சிக்கல்ல இருக்காங்க, இருந்தாலும் மேல் நோக்கி போறாங்க, பிரம்ம உலகத்துக்காக போயிடணும் அப்படின்னு. என்னது இந்த மாதிரி நம்ம பகவத்கீதா கிளாஸ் நிறைய ஜபம் இதெல்லாம் பண்ணும்போது இப்படி மேல் நோக்கி போறாங்க, இருந்தாலும் கட்டுப்பட்டு இருக்கோம், இருந்தாலும் விடுபட்டு மேல போறதுக்கு பாக்குறாங்க. வேற ஒருத்தர் எல்லாம் தெரியவே தெரியாது, இந்த மாதிரி ஸ்லோகம் கிளாஸ் இருக்குன்னு தெரியாது, அவங்க பாட்டுக்கு அவங்களோட ருட்டீன் லைஃப்ல இந்த மாதிரி கீழே வளர்ந்து இப்போ ஒரு மரம் வளருதுன்னு இப்படி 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 வளர்ந்து மேல இப்படிதானே பாக்குறோம், அதோட பிம்பம் எப்படி இருக்கும், அப்ப கீழே தான் வளருது. அப்ப இன்னும் கீழதான் போயிருக்கு, வளர்ந்துட்டு போறாங்க அப்படின்னு. வளர்ந்துன்னா என்னது, என்ன அஜ்ஞானத்தை தான் போயிட்டு இருக்காங்க. மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. என்னது இந்த வேர்கள்லாம் உபக்கிளைகள்னா அந்த டியூப்ஸ், கிளைன்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு பக்கத்துல நிறைய ஒரு கிளை, அதுக்கு பக்கத்துல ஒரு கிளை, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எப்படி உபக்கிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். அந்த புலனின்ப விஷயங்கள்லாம் நம்மளை கட்டுப்படுத்திட்டு அதுலயே நம்ம வந்து சிக்கல்ல மாட்டின்னு இருக்கோம். இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பல நோக்கு செயல்களால் படுத்தப்பட்டுள்ளன. இதுல என்ன கொடுத்திருப்பாங்க, இந்த மரத்தின் கிளைகள் ஜீவாக்களை குறிக்கிறது, ஜீவாத்மாக்களை குறிக்கிறது. மரத்தின் கிளைகள் ஜீவாத்மா, இதெல்லாம் ஜீவாத்மா தான், எல்லாம் ஜீவாத்மா. ஒரு மனுஷா மாத்திரம் இல்ல, அப்கோர்ஸ் எல்லாம் ஜீவர்கள். தளிர்கள் புலன்களின் பொருள்களை குறிக்கின்றன. மேல் நோக்கி உயரும் கிளைகள் இருப்பின் உயர்ந்த தளங்கள் வரை நீட்டிக்கின்றன. அதே சமயம் கீழ்நோக்கி கிளைகள் மனிதர்கள், விலங்குகள் மற்றும் கீழ்நிலை இனங்களின் விமானம் வரை நீண்டு பிணைப்பு கர்மாவால் ஆளப்படும் மனிதர்களின் உலகில் வேரூன்றிருக்கிறேன். எனக்கு புரியல, சோ ஐ கான்ட் எக்ஸ்பிளைன். பட் நான் வந்து இப்ப சொன்னது அதுதான். நம்ம மனுஷெல்லாம் எங்க இருக்கோம், மிருகங்கள் அந்த வாழ்க்கை தான் நம்ம வாழணும்னு இருக்கோம். மிருகங்கள் என்ன பண்ணும், சாப்பிடணும், தூங்கணும், அவங்க ஃபேமிலியை பார்த்துக்கும், குழந்தை பார்த்துக்கும். நம்மளும் இப்ப அப்படிதான் இருக்கும். ஆனா கொஞ்சம் கொஞ்சம் பக்தி வந்திருக்கு. அப்ப நம்ம என்ன பண்றோம், அப்படி மேல போய் பாக்குறோம். சில கிளைகள்லாம் அப்படிதான் மேல போறது, ஆனா கீழே இருக்கும். ஆனா நம்ம மட்டத்துலதான் இருக்கோம், இந்த இடத்துலதான் இருக்கோம். நமக்கு பிரம்மனை அடையணும்னு இந்த இடத்துக்கு வரணும். அப்ப என்ன பண்ணும், ஒரு சிக்கலையா விடுவித்து நம்ம வந்து மேல போறதுக்கு பார்க்கணும். இதுதான் கொடுத்து. ஓகே, ஆன்மீக உலகம் பொருள் உலகத்துக்கு உள்ள சம்பந்தம். ஆன்மீக உலகம் எப்படி நிரந்தரம் நித்தியமா இருக்கும். ஏன்னா பிரளயம்லாம் வந்தாலும் அந்த உலகம் அழிந்து போகாது. வேற பொருள் உலகம்னா இந்த 14 உலகம் இருக்கு, இது வந்து உண்மையானதுதான் இருக்கு, ஆனால் தற்காலிகமானது. இது ஒண்ணு அழிஞ்சு போயிடும். அப்புறம் உண்மையான காதல், ஆன்மீக உலகத்துல வந்து ட்ரூ ரிலேஷன்ஷிப் இருக்கும், உண்மையான ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருக்கும். பகவான் இருப்பாங்க அங்க வந்து உண்மையான காதல். இங்க ஒன்லி காமம் தான், ஏதோ ஒரு புலனுகர்ச்சியை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்கு தான் இங்க காமம் தான் இருக்கே தவிர இங்க வந்து காதல்லாம் கிடையாது. ஒரு மாதிரி ஒருத்தனை வெறுத்து போயாச்சுன்னா அப்புறம் அந்த ரொம்ப காதலிச்சு கல்யாணம் பண்ணுவாங்க, டைவர்ஸ் கேஸ்ல நிறைய போகுது. நாட் நெசசரி அகைன் ஐம் சேயிங். பட் இது வந்து காமம் ஆசைகள் தான் இங்க நிறைஞ்சிருக்கு. அங்க வந்து அப்படி இல்ல, பியோர் இதுதான், லவ் தான் இருக்கும் அங்க. உண்மையான மகிழ்ச்சி அங்க என்னது, எப்பொழுதும் உண்மையான மகிழ்ச்சி இருக்கும். இங்க ஒண்ணு தற்காலிக மகிழ்ச்சி, ஏதோ சந்தோஷப்பட்டே இருப்போம், குறுகிய காலம் தான். அதுக்கப்புறம் ஒரு துக்கம் வந்துடும், ஒரு நிகழ்ச்சி வரும், அதுல வந்து துக்கப்பட்டு இருக்கும். அதே போல அங்க வந்து உண்மையான உறவுகள், இங்க வந்து தற்காலிக உறவுகள். அப்படி தெரியும் இல்லையா, தற்காலிக உறவுகள்னா என்னது, நம்ம ஃப்ரெண்ட்ஸை பத்தி நேற்றுக்கு சொன்னேன்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்கூல் படிக்கும் போது ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, காலேஜ் போகும்போது வேற ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்க போனாங்க, என்ன அட்ரஸ் தெரியாது. எல்லார் கேஸும், என்னோட கேஸ்ல அப்படிதான் இருக்கும். வெரி ஃபியூ பீப்புள் ஆர் தேர், இன்னும் மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் மெயின்டைன் பண்ணாலும் அந்த சின்ன வயசுல இருந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட அந்த ஒரு ஆழம் இப்ப இருக்குமா, இருக்காது. இப்ப நம்ம ஏதாவது ஒண்ணு சொன்னா அது சுருக்குன்னு தப்பா படுறதுக்கு அவங்களுக்கு அந்த சின்ன வயசுல நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணாமலே போய் வராது. ஹாய் ஹலோ ரிலேஷன் இருக்கும். அப்ப இதெல்லாம் தற்காலிக உறவுகள் தான் நம்ம இங்க மெயின்டைன் பண்ணிக்கணும். அப்புறம் சோகம் இல்லை அங்க, என்னது இதே கிடையாது, அன்ஹாப்பினஸே கிடையாது. இங்க எல்லாம் சோகம் நிறைந்த இது உலகம் தான் நம்ம இருக்கிறது. 4 உண்மையான பிரச்சனைகள் அங்க இல்லை. என்னது 4 உண்மையான பிரச்சனை, பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் அங்க கிடையாது. இங்கே கண்டினியூஸா அதுதான் இருந்துட்டே இருக்கும். 4 உண்மையான பிரச்சனைகள் உள்ளன. பிறப்பார்கள், இறக்கவும் செய்வார்கள், முதுமையும் உண்டு, நோயும் தாக்கும். அப்ப இதெல்லாம் குழந்தையோட இதுல இருந்து போட்டிருக்கேன் நான். அப்ப இது வந்து ஒரு நாய், இன்னொன்னு தெருவுல வரவுள்ள நாய் வந்து என்ன பண்ணுவோம், இது என்னுடைய குறைக்கதான் செய்யும். ஒரு நாய் குறைக்கிறதுனா தெரியும், வேற ஒரு ஏரியால இருந்து ஒரு நாய் வந்திருக்கு, எனக்கு குறைக்கிறது தெரியாது. இது என்னுடைய ஏரியா, இது என் பகுதி, எனக்கு சொந்தமானது, இல்ல இந்த பகுதி எனக்கு சொந்தம், அப்படி கத்திக்கும். உண்மையில் யாருடைய சொந்தம் இந்த இடம் எல்லாமே, இதெல்லாம் பகவான் தான் கிரியேட் பண்ணிருக்காரு. நம்மளுடைய சொந்தம் எல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
உண்மையில இந்த பகுதி 2 பேருக்கும் சொந்தமானது அல்ல. ஆனா நாய்கள் மாதிரி நாம வந்து அடிச்சுக்கிறோம், இது என்னுடையது என்னுடையது அப்படின்னு. அப்புறம் என்னது, ஒருத்தன் நல்ல ஒரு வீடெல்லாம் கட்டியிருப்பான், இது இந்த சொத்து எனக்கு சொந்தமானது, பேரெல்லாம் போட்டு அது என்னது லீகல் டாக்குமெண்ட் எல்லாம் பண்ணி என்னோட, இவன் இருக்கிறதே இன்னைக்கா நாளைக்கா தெரியாது இவன் போறது, ஆனா வீடு கட்டிட்டு இது என்னோட, என்ன எவ்வளவு வருஷம் ஆள போறான் இது சரி, இவன் போனப்புறம் இருக்கிறவா ஹேர்ஸ் அவதான் வந்து சண்டை போட்டுக்க போறான், எனக்கு அந்த அத்தனை பங்கு வேணும், எனக்கு இவ்வளவு பங்கு வேணும்னு சொல்லிட்டு அவ சண்டை போட்டுப்பான். அப்ப நாம் இங்கு தற்காலிகமாக இருக்கிறோம் என்ற உண்மையை மறந்து விடுகிறோம். இன்னொரு என்ன நினைக்கிறோம், நான் வீடு கட்டினேன், நான் நிலம் வாங்கினேன், அதை வாங்கினேன், இதை வாங்கினேன், எப்ப ஆண்டு எப்ப நம்ம பண்ண போறோம். அதனால இதெல்லாம் ஒரு ஃபால்ஸ் இமேஜ்ல தான் நம்ம உட்கார்ந்து இருப்போம். இது எனக்கு இந்த சொத்து எனக்கு சொந்தமானது சொல்றது எல்லாமே தப்புதான். இந்த வீடு கட்டுறது எங்க இருந்து எடுத்திருக்கோம், இந்த மண்ணும் செங்கலும் எல்லாம் இந்த உலகத்துல இருந்து எடுத்ததுதான். ஒண்ணுமே நமக்கு நம்ம சொந்தமா அந்த செங்கல்லாம் கிரியேட் பண்ணிருக்கோமா, இல்ல மண்ணுதான் நம்ம கிரியேட் பண்ணி, தண்ணி இதுக்கெல்லாம் தண்ணி எல்லாம் யூஸ் பண்ணி தான் கம்பிகள் தண்ணி எல்லாம், அந்த தண்ணி எல்லாம் நம்ம கிரியேட் பண்ணோமா, ஹைட்ரஜன் ஆக்சிஜன் எல்லாம் ஒரு லெபார்டரியில போட்டு தண்ணி உருவாக்கி எல்லாம் பண்ணிருக்கோம் இல்லை, இல்ல இந்த உலகத்துல இருந்து எடுத்திருக்கோம். அப்ப மெயின் இதை எங்க இருந்து எடுத்தோம், பகவானோட உலகத்துல இருந்து எடுத்துட்டு நம்ம சொல்றோம் இந்த வீடு என்னோட, அதுக்கு வந்து லீகல் டாக்குமெண்ட் பண்ணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி என்னுடைய வீடு, அதுல ஒரு பெருமை. அதெல்லாம் எவ்வளவு ஃபால்ஸ் இதுல நம்ம இருப்போம்னு தெரியாது. அப்புறம் என்னது, தவறான கர்வத்தின் தவறான கர்வத்தின் முடிவு. என்னை ஒரு முட்டாள் என்று அழைக்காம எவ்வளவு தைரியம், அந்த ஒரு ஈகோ இருக்கு, யாராவது முட்டாள் சொல்லிட்டேன்னா கோவம் வரும். அது வந்து இது வந்து எல்லாருமே நான் டிவோட்டிஸ் தான் இந்த மாதிரி இருக்கிறவா. டிவோட்டியா இருக்கிறவன் என்ன நினைப்பான், நான் கிருஷ்ணரின் அடைகலத்தை விட்டு விட்டு இங்கே துன்பப்படுகின்ற ஒரு முட்டாள் தான். கரெக்ட், நீ என்ன முட்டாள் சொல்றியா, கரெக்ட் தான். அங்க இருந்து அழகா அந்த ஏதோ பிடிவாதத்துல இங்க வந்து நிக்கிறேன், இங்கேயே பிறந்து வாழ்ந்து பிறந்து இறந்து இங்கேயே இருக்கேன், நீ சொல்றது கரெக்ட் தான், நான் முட்டாள் அப்படின்னு நினைச்சுப்போம். சோ அவன் வந்து தவறான கர்வத்துல இருந்து விடுதலை பெறான். அப்புறம் இந்த மாயையில நான் அதிபுத்திசாலி என்பதால் இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறேன் அப்படின்லாம் அவனுக்கு தோணுமா. ஆனா என்னது, அதெல்லாம் ஒரு மாயைதான். இந்த புத்திசாலித்தனம் யாரு கொடுக்குறாருதான், பகவத்கீதையில கொடுத்திருக்கேன், இதுவும் நான் தான் கொடுத்திருக்கேன், உனக்கு வந்து புத்திசாலி கொடுத்தது நான் தான், அதுல நீ ஒரு கர்வப்பட்டுக்கிறேன். ஆனா மாயையில இருந்து விடுதலை பெற்றோம் என்னது, என்னிடம் இருப்பதே கிருஷ்ணாவின் கருணையின் காரணமாகும், எனக்கு கொடுத்தது எனக்கு இவ்வளவு இன்டெலிஜென்ஸே இவ்வளவுதான், ஆனா அதை பார்த்து எனக்கு வந்து பகவான் இவ்வளவு கொடுத்திருக்காரு, தேங்க்ஸ் பகவான், எல்லாத்துக்கும் ஒரு தேங்க்ஸ் தான் பகவானுக்கு சொல்ல முடியும். இப்ப ஹம்பிளா இருக்கணும், யாரு டிவோட்டி இஸ் ஆல்வேஸ் ஹம்பிள், யார் என்ன சொன்னாலும் அவன் வந்து என்னுடையதுன்னு சொல்லிட்டு அவன் கருதவே மாட்டான். அப்புறம் தவறான சங்கம், என் மனைவி, என் குழந்தை, என் உறவினர்கள் எல்லாம் என் சொல்லுவான். இந்த என் குழந்தை இந்த ஏபிசிடி படிக்கும்போது இருக்கும், அப்புறம் வெளிப்படிப்பெல்லாம் போயிட்டு இப்போ எங்க வீட்டுல இப்போ நடந்தது, நேற்றுக்கு ராத்திரி அப்படி வருது இல்ல குழந்தைலாம் அவ்வளவு சீக்கிரம் அங்கிருந்து வர முடியாது, அமெரிக்கால இருந்தெல்லாம் வரணும்னாக்கா நிறைய நாள் எடுக்கும், டிக்கெட் கிடைக்காது, நீங்க பண்ணிடுங்க உங்க காரியம் வேற, அப்புறம் இந்த 10 காரியத்திலே நான் பண்றேன். அந்த காலம் இந்த காலம் இப்படிதான் போயிட்டு இருக்கு. சோ அந்த மாதிரி வந்து நம்ம நினைக்கிறோம் மனைவி, என்னுடைய குழந்தை, என்னுடைய யாரும் நம்ம பின்னாடி வரப்போறதுல நம்ம கர்மா, நம்ம என்ன பண்றோம் பகவானுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கோம்னா நம்ம பேலன்ஸ் என்னது நம்மளோட லைபிலிட்டிஸ் அசெட்ஸ் அதை கிளியர் பண்ணி நம்ம தான் போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் தவறான சங்கம். ஆனா உண்மையான சங்கம் என்னது, உண்மையான சங்கம் பகவான் என்ன இறைவன், இந்த பகவான் வச்சுக்கிற ரிலேஷன் தான் பெர்மனன்ட் ரிலேஷன். அதுல இருந்து தான் நம்ம வந்து தவறாம இவரைதான் நம்ம வந்து நம்ம ரிலேட்டிவா வச்சுட்டு we should do everything for God. அதுக்கான மனுஷால்கிட்ட பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, ஆஸ் அ டியூட்டி, எனக்கு ஒரு கர்மா இருக்கு, இவங்களை எல்லாம் பாத்துக்கிற ஒரு டியூட்டி இருக்கு, கல்யாணம் பண்ணிட்டு இருக்கேன் அதனால புருஷனை பாத்துக்கணும் ஆர் ஒய்ஃபை பாத்துக்கணும், கல்யாணம் பண்ணிருக்கேன் குழந்தை பிறந்தது அது அவளை பாத்துக்கிறது என்னோட கடமை, அவ்வளவுதானே தவிர வேற ஒண்ணும் நமக்கு வந்து கடமை இருக்கு, அதனால அம்மா அப்பா பாத்துக்கலாம், தாத்தா பாட்டி பாத்துக்கலாம், அந்த மாதிரி முடியுமே தவிர. ஆனா நம்மளோட ரிலேஷன்ஷிப் வித் காட் ஷுட் பி எப்பவும், அதுதான் உண்மையான சங்கம். எஸ் 15.3 யாரு ரைஸ் பண்ணிருக்கீங்க, நீங்க தானே சரவண மாதாஜி, சரவண ஜோதி படிங்க. நரூபம் அஸ்யேக படிங்க. நரூபம் அஸ்யேக ததோபலப்யதே நான்தோ ந சாதி ந சம்பிரதிஷ்டா அஸ்வத்தயேனம் சுவிரூட மூலம் அசங்க சஸ்திரேன திருடேன சித்வா தத பதம் பரிமார்க்கிதவ்யம் யஸ்மின் கதான நிவர்த்தந்தி பூயக தமேவ சாத்யம் புருஷம் பிரபத்யே யத பிரவருத்தி பிரஸ்ருதா புராணி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்ப இந்த இம்மரத்தை உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்பட கூடியதல்ல. உண்மையான இந்த உருவம் எது, இந்த மரத்தை பத்தி நம்ம பேசுறோமே, அதோட உண்மையான மரம் எங்க இருக்கு, ஆன்மீக உலகத்துலதான் இருக்கு. இங்க வந்து அது ஒரு பிரதிபம்பம் தான் பார்த்துட்டு இருக்கோம். இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகிறது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றி உள்ள இந்த மரத்தை
பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். இப்ப நம்ம எங்க இருக்கோம்னு எனக்கு தெரியல, ஆனா சொன்ன அந்த கீழே இதுல சிக்கன் இருக்கும் நிறைய இடத்துல. அப்ப அதுலயே விடுபடும். எங்க ஸ்டார்டிங் ஒண்ணு தெரியல, அவ்வளவு இருட்டடைஞ்சு இதா உட்கார்ந்து இருக்கணுமா. இப்ப நம்ம எங்கேயாவது அதுல இருந்து வெளிவரணும்னா எப்படி? பற்றின்மை, ஆசை பாசெல்லாம் துறந்து அதுல விடுபட்டு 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 அப்பதான் ஒரு சுடுக்கு சுடுக்கா எடுத்து நம்மளையும் மேல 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 போக முடியும். ஃபர்ஸ்ட் என்ன அஸ்திவாரம் என்ன பண்ணணும்னா பற்றின்மையாலதான் அதை வந்து தூக்கெறிய முடியும். ஆனா பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை எனும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமும் அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தோன்றுகின்றதோ யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். அதான் மேல் நோக்கி இப்படி போகணும். திரும்பி டைவர்ட் ஆகி இப்படி எல்லாம் போகக்கூடாது. வந்து கட்டு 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 பண்ணிட்டு அப்படியே மேல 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 விழுந்து பிரம்மா உலகம், அப்புறம் அங்கே விடுபட்டுன்னு மேலதான். அப்புறம் நம்ம வந்து கிருஷ்ண உலகத்துக்கு இங்க வந்து எல்லாம் வந்து ஆரம்பம் ஆறுதோ எல்லாம் பகவான் இதுக்கு பகவான் கிட்ட இருந்தா எல்லாம் வருது. அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவது இல்லையோ, பகவானோட உலகத்துக்கு போச்சுன்னா அங்கேருந்து நம்ம வந்து திரும்பி வரமாட்டோம். அப்ப அந்த இடத்தை நாடி நம்ம போயிட்டு இருக்கோம். அந்த இடத்தை நாடி அங்க யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றனோ, பகவான் கிட்ட இருந்து எல்லாம் தொடங்குறது அந்த இடத்துக்கு, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகிறதோ அந்த இடத்துக்கு நம்ம வந்து அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். படிங்க மனசு. வேற யாருக்கோ படிக்கணும்னா படிக்கலாம், இல்லாட்ட மாத்தாக்கு படிச்சுட்டு போறோம். படிங்க. மோக ஜித சங்க தோஷ அத்தியாத்ம நித்யா வினிவృத்த காமா துவந்தைர் விமுக்தா சுக துக்க சம்ஹை கஷ்யந்திய மூடா பதம் அவ்யயம் தத்து. பொய்யான கர்வம், மாயை மற்றும் பொய்யான சங்கம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டவர்கள் நித்தியத்தை புரிந்து கொள்வார்கள். சங்கம் நல்ல சங்கமா இருக்கணும், பொய்யான கர்வம் இருக்கக்கூடாது. பொய்யான சங்கம்னா என்னது? ஒரு ஃபால்ஸ்ல இதுல வந்து பெருமை அடிச்சுக்கிறதுக்கு நிறைய சொல்லலாம். அந்த பொய்யான சங்கத்துக்கு நிறைய எக்ஸாம்பிள். அந்த இதுல இருந்து எல்லாம் விடுபட்டு தெய்வீகத்துல நம்ம வந்து வேறொன்றி இருக்கணும். நித்தியத்தை புரிந்து கொள்பவர்கள், பொருள் காமத்திலிருந்து விடுபட்டவர்கள், மகிழ்ச்சி மற்றும் துயரத்தின் இருமைகளிலிருந்து விடுபட்டவர்கள் மற்றும் தடையின்றி பரமபுருஷரிடம் சரணடைய தெரிந்தவர்கள் அந்த நித்திய ராஜ்யத்தை அடைவார்கள். அப்படின்னா என்னது? என்ன எல்லாம் கொடுத்திருக்கு. பொருள் காமம் இருக்கக்கூடாது அப்படின்னு. ஆசை இருக்கலாம், யாருக்கோ வாங்கி கொடுக்கணும், ஓகே, எனக்கு வேண்டி அவ்வளவு எல்லாம் எனக்கு இம்பார்ட்டன்ஸ் இல்லை, அந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப காமம், அந்த பொருள் ஆசை இருக்கக்கூடாது. மகிழ்ச்சி துயரம் ரெண்டுத்துக்கும் ஈக்குவலா இருக்கணும். அப்புறம் தடையின்றி பகவானை வந்து ப்ரே பண்றதுக்கு 18 days கோர்ஸ் முடிஞ்சாச்சுன்னா எனக்கு வந்து வெக்கேஷன், இனிமே வந்து பகவானுக்கு நான் ப்ரே பண்ண வேண்டாம், அந்த மாதிரி கிடையாது. அதனாலதான் இப்ப நம்ம ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாரும் ஜப்பா பண்ணுங்க. அதை சொல்றதுனால பெருமைக்கு நம்ம சொல்றோம்னு நினைக்க கூடாது. அதுல என்ன, நான் சொன்னாதான் நான் பகவானுக்கு போய் சேரும், நான் சொல்லாமே பண்ணலாமே, நான் பண்றேன் எனக்கு தெரியும், அந்த பகவானுக்கு தெரியும், நான் ஏன் அதுல எழுதணும், அந்த மாதிரி எண்ணத்துல நினைக்க கூடாது. இது வந்து எல்லாரையும் ஊக்குவிக்கிறதுக்கு தான் நம்ம பண்றோம். அப்புறம் ஒரு வாட்டி அந்த மாதிரி நல்ல பாதையில வந்துட்டோம்னா அப்புறம் நம்ம கணக்கு இதெல்லாம் அந்த கோஸ்வாமி படிக்கும்போது பார்ப்பேன், 3 லட்சம் தினமும் பண்ணுவார். அவர் ஏன் கவுண்ட் பண்ணிட்டு இருக்கணும்? அவர் தான் பெரிய மேதாவியாச்சு. அப்பவும் பண்றாருன்னா என்னது, இன்னும் அதை விட இம்ப்ரூவ் பண்ணும். 3 லட்சம் நாமாக்கள்னா எவ்வளவு? 154 அன்னைக்கு நான் கால்குலேட் பண்ணேன். 154 155 மாலைகள் அவர் வந்து ஒரு நாளைக்கு சொல்றாராம். நினைச்சு பார்த்தேன், அப்ப எவ்வளவு ஹவர்ஸ் உட்கார்றாரு அப்படின்னு நினைச்சு பார்த்தேன். சோ அந்த மாதிரி இருக்கணும். அவளும் வந்து பெரிய ஞானிகளே எண்ணிக்கை வச்சுதான் பண்றா. இட் இஸ் நாட் தட் நான் எண்ணிதான் பகவானுக்கு தேங்க்ஸ் சொல்லணும், அந்த மாதிரி எண்ணத்துல கிடையாது. இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும், நான் சொல்றது போராது, நான் இன்னமும் பண்ணணும், அந்த ஒரு எண்ணத்தோடதான் நம்ம வந்து எண்ணிக்கையே வச்சுக்கோம். அதனால நீங்க எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணணும். மெயினா அந்த பரமபுருஷ சரணடைய தெரிந்தவர்கள் அந்த நித்திய ராஜ்யத்தை அடைகிறார்கள். இது வந்து பிரபுபாதோட ஒரு எக்ஸாம்பிள். எஸ், படிங்க மகிழ்ச்சி. हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। न तत् पायते सूर्यो न शशांको। सूर्यो வேண்டாம் மாதாஜி, சூரியோ இல்ல, சூரியன். சூரியனுக்கு சதானே சொல்றாங்க. சூரியன். सूर्यो न शशांको न भावः यत् कत्वा न निवर्तन्ते तत्ताम परमं मम। हरे कृष्णा माताजी। பரமம். ஹரே கிருஷ்ணா. தத் தாம, அந்த தாமம்னா அந்த இடம். பரமம், பரமன இந்த அல்டிமேட். அது எது, எந்த தாமம் சொல்ற? பகவான் இருக்கிற இருப்பிடம் எப்படி இருக்கான்? நத்தத் பாசியத்தை சூரிய, சூரியனால பிரகாசம் இருக்கும். நம்ம இருளடைந்த இந்த உலகத்துல எப்படி இதா, இப்ப சூரியன் போயாச்சு, எல்லாம் இருட்டா இருக்கு.
திரும்பி நாளை காத்தால சூரியன் உதயமானாதான் பிரகாசமே வரும். கட்ட எலக்ட்ரிசிட்டி கேண்டில் இதை வச்சுதான் மேனேஜ் பண்றோம். ஆனா பகவான் உலகம் எப்படி? எனது அந்த பரம் வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளி ஊட்டப்படுவது இல்லை. எப்பவும் பிரகாசமா உள்ளது. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்பி வருவதில்லை. அந்த மாதிரி உலகம் அது. ஓகே, எஸ், நெக்ஸ்ட் படிங்க. போட்டிருக்கு. அப்ப அந்த உலகம் எப்படி இருக்குமா? கிருஷ்ணா ராதா இருப்பாங்களாம், நிறைய அனிமல்ஸ் எல்லாம் இருக்குமாம், ரொம்ப நல்லா இதா இருக்கும். அந்த குழந்தையோட இது இன்னும் நிறைய போட்டிருக்கேன். நான் வந்து இது மாத்திரம் தான் இதுல இருக்கேன். இது ஊஞ்சல் விளையாடுறது என்ன அப்படி எல்லாம் போட்டிருக்கு, நல்லா போட்டிருக்கேன் அந்த பிக்சர்ஸ். ஓகே, 15.7 படிங்க. ममैवांसो जीवलोके जीवभूत सनातनः मनसष्टानि इन्द्रियाणि प्रहृदिस्थानि कर्षति. हरे कृष्ण माताजी. மனசு, அப்புறம் சஷ்டனா என்னது? ஆறு ஆறு இந்திரியங்களான இதெல்லாம் அது போட்டிருக்கு. மனசஷ்டான், மனசும் இருக்கு. ஓகே, இந்த நிபந்தனைக்குட்பட்ட உலகில் வாழும் உயிர் வாழிகள் எனது நித்திய துண்டு துண்டான பாகங்கள். இதுல கொடுத்து மமைவாம்ச ஜீவலோகி ஜீவபூத்த சனாதன. இப்ப நீங்கள் எல்லாரும், இப்ப நம்ம எல்லாம் யார் நம்மனா ஹியூமன் பீங் மாத்திரம் இல்ல, இந்த உயிர் வாழிகள் எல்லாருமே பகவானோட துண்டு துண்டான பாகங்கள் தான். நம்ம எல்லாம் பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் காட் அதுல போட்டிருக்கு. சோ நம்ம எல்லாருமே ஆனா பந்தனைக்குட்பட்ட வாழ்க்கை காரணமாக அவர்கள் மனசு உட்பட ஆறு புலன்களுடன் மிகவும் கடினமாக போராடுகிறார்கள். டெய்லி நினைக்கிறோம் பகவானை பண்ணணும், ஜப்பா பண்ணணும்னு நினைக்கிறோம். வேற ஏதோ வரும், நம்ம ஆழ்த்தத்து பண்ண முடியறது, ஏதோ பந்தத்துக்கு நம்ம வந்து இழுப்பட்டு இருக்கோம். மனசும் அதுல இன்க்ளூடட். மனசும் ஆறு புலன்களும் நம்மள இழுக்கிறது இந்த பந்தத்துல. இதுல இந்த பௌதிக உலகத்துல நம்மள இழுக்கிறது கீழே. ஆனா நமக்கு வந்து மேல போறதுக்கு ஆர்வம் இருக்கான். ஆனா அவங்க வந்து மிகவும் கடினமாக உழைக்கிறார்கள், போராடுகிறார்கள் இந்த பந்தத்துல இருந்து விடுபடுறதுக்கு. அப்ப இங்க என்னதுக்கு நம்ம இந்த இடம் எல்லாம் தாண்டி போறோம், இக்னோரன்ஸ் இதுல இருந்து எல்லாம் தாண்டி மேல பாக்குறோம். ஆனா கட்ட இதெல்லாம் வந்து கீழே இழுக்கிறது. ஆனா ஒரு மாதிரி இந்த இடத்துக்கு போயிட்டோம்னாக்கா என்னது, அப்புறம் குரு நமக்குன்னு ஒரு குரு இப்ப இஸ்கான்ல எல்லாம் இருக்கானாக்கா அவங்க வழிகாட்டுதலின்படி நம்ம இன்னும் மேல அப்புறம் நம்ம இந்த இதெல்லாம் பந்தம் எல்லாம் நமக்கு ஒண்ணும் பண்ணாது. கீழே இருக்கதான் நிறைய பந்தம். அந்த பாம்பு காலை சுத்தின்னு இருக்கிற போல ஏதோ பந்தம் பாசம் நம்மள வந்து இழுத்துன்னு இங்கேயே இது ஜப்பா பண்ண முடியல, எனக்கு நேரம் இல்ல, கிளாஸ் அட்டன் பண்ண முடியல, ஏதோ ரீசன் நம்மள இழுத்துட்டே இருக்கும் நம்ம இதுலயே ப்ரெஷர்ல. ஆனா ஒரு மாதிரி விடுபட்டு வெளியில வந்துட்டோம்னாக்கா அப்புறம் அந்த இதெல்லாம் மேல வராது. அதுக்கப்புறம் நம்ம வந்து குருவின் வழிகாட்டுதலின்படி மேல போயிட்டு பகவானோட உலகத்தை அடைந்து விடலாம். ஆனா கீழே இருக்கிறது வரைக்கும் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்போம். அப்ப உயிரினங்கள் தரத்தில் ஒன்றே, ஆனால் அளவு குறைவானது. இப்ப பகவான்கிறது எப்படி? இந்த மாதிரி பெரிய ஒரு தீப்பிழம்பு மாதிரி அவ்வளவு ஹீட் இருக்கும், பிரகாசம் இருக்கும், எல்லாம் இருக்கும். நம்ம எல்லாம் வந்து தீப்பொறிகள் தான். அது எப்படி? அதுலயும் பிரகாசம் இருக்கும், ஆனா கொஞ்சம் குவான்டிட்டியில. அப்புறம் எல்லாம் அதுலயும் சூடு இருக்கும், கொஞ்சம் குவான்டிட்டியில. அதே போல நம்ம எல்லாரும் இப்படி இந்த மாதிரி தீப்பொறி மாதிரி. நம்ம எல்லாம் இங்கேருந்து வந்தவங்க தான். நம்ம வந்து தீப்பொறி மாதிரி, பகவான் வந்து தீ நல்லா எரிஞ்சு கொழுந்து விட்டு எரிகிற தீ மாதிரி. அதே போல இது சமுத்திரம், உப்பு கரிக்கிறாரு, அந்த தண்ணியில உப்பு கரிக்கிற சமுத்திரம். அப்ப நம்ம யாரு? அதுல ஒரு டிராப் எடுத்து நம்ம இதை டேஸ்ட் பண்ணாலும் என்ன, அந்த உப்பு தெரியும். அப்ப குவாலிட்டி இருக்கு, அதே குவாலிட்டி அந்த டிராப்லயும் இருக்கும். ஆனா இங்க குவான்டிட்டி ஜாஸ்தி, நம்ம எல்லாம் ஒரு டிராப் தான். ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கு. அப்ப நம்மளும் இருந்தது கிருஷ்ணா வந்து சச்சிதானந்தா. நம்ம ஆத்மா எப்படி உயிர்வாழிகள் எல்லாம் பரமாத்மா வந்து சச்சிதானந்தான, நம்ம உயிர்வாழிகளும் ஆத்மா அதுவும் வந்து சச்சிதானந்தம் தான். எப்போ ஆனந்தமா இருக்கும், எப்போ நிலைத்து இருக்கும், இது அழிவே கிடையாது. அதுக்கு சத்து சித்து இப்போ கான்சியஸாவும் இருக்கும். அது வந்து ஆல்வேஸ் ஆக்டிவாவும் இருக்கும். ஒன்றே ஆனதால் அளவு குறைவா. உயிரினங்கள் தரத்தில் ஒன்றே, ஆனால் அளவு மாத்திரம் குறைந்திருக்கும். படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी. शरीरं यत् अवाप्नोति यच्छाप्युत्क्रामदीश्वरः गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धानि वाशयात्. हरे कृष्ण माताजी. வாயுர் கந்தான, வாயுல வந்து கந்தம் எப்படி ஸ்மெல்லு, என்னது இது இப்ப படிக்கிறேன். காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதே போல இப்போ ஒரு இது நம்ம வந்து பாஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு மாதிரி கட்டருக்கு என்ன சொல்லுவா அந்த இது கட்டர் சொல்லுவாங்க இல்ல, ஒரு என்ன சொல்வா இருக்கு, சாக்கடை. எஸ், சாக்கடை. இப்போ கிராஸ் பண்ணி இப்ப நடந்து போறோம், ஒரு சாக்கடை வருதுன்னா என்னது, அப்படி கந்தா இது கெட்ட ஸ்மெல்லு தான் வரும். ஆனா அதே மூக்கெல்லாம் முடிவு போயிட்டே இருக்கும். ஏன்னா இந்த வாசம், அந்த இது வந்து வாசனை வந்து இந்த காத்து கிராஸ் பண்ணிட்டு போயிட்டே, அது வந்து இழுத்து போயிட்டே இருக்கு.
ஒரு இடத்துலயே அப்படி இப்படி போயிட்டே இருக்கும். நல்ல இடத்துல ஒரு கோயில் பக்கத்துல வந்து நல்ல நறுமணமா இருக்கும். நல்ல ஒரு ஊதுபத்தி ஸ்மெல்லு, என்னது சந்தன ஸ்மெல் எல்லாம் வரும். அந்த மாதிரி எப்படி காற்று வந்து இதெல்லாம் இப்படி தூக்கின்னு போடுறதோ அது மாதிரி காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றன. நம்மளும் அந்த மாதிரிதான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த ஆத்மா என்ன பண்றது, உள்ள அந்த சூக்ஷ்ம சரீரத்தையும் எடுத்துட்டு ஒரு பாடியா டிரான்ஸ்பர் ஆகிட்டே போயிட்டு இருக்கோம். நம்ம இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறு ஒரு உடலை ஏற்பதாக இதனை கைவிடுகிறான். திரும்பி அந்த ஒரு உடல் அதை விட்டுட்டு வேற உடலுக்கு தாவி திரும்பி அதை கண்டினியூ பண்றான். இந்த வாசனை எப்படி ஒரு இடத்துல இப்படி இப்படி பரவி போயிட்டே இருக்கும், அது போல நம்மளும் ஒரு இது உருவம் எடுத்துட்டு ஒரு பாடி எடுத்துட்டு இங்க இது we are living in this world. Yes. படிங்க மாதாஜி. हरे कृष्णा माताजी। श्रोत्रं चक्षुस्पर्शनं स रसनं घ्राणम् एव च अधिष्ठाय मनश्चायं विषयानुसेवते। हरे कृष्ण। இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி ஒரு உடல்ல போகும்போது திரும்பி ஒரு ஸ்தூல சரீரம் எடுக்கும். திரும்பி அது வந்து இது என்னது பழகி போனப்புறம் வீக்கா போனப்புறம் திரும்பி அது வந்து வேறொரு ஸ்தூல சரீரத்துக்கு போகும். அந்த மாதிரி இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர் வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண்ணு, நாக்கு, மூக்கு, தொடுபுலன் ஆகியவற்றை அடைகிறான். இப்ப ஹியூமன் பீயிங்கா இருந்தனாக்க இந்த மாதிரி கண்ணு, மூக்கு இதெல்லாம் இருக்கும். ஒரு அனிமல் ஃபார்ம் எடுத்தோம்னா இந்த மாதிரி மூக்கு, இந்த மாதிரி கண்ணு அந்த மாதிரி இருக்கும். அதே போல புரிந்துக்கிற மனமும் அது போலதான் இருக்கும். ஒரு மாடுக்கு நம்மள மாதிரி பேச வருமா, அதுக்கு வாய் இருக்கும், சாப்பிடறதுக்கு மாத்திரம் தான் அந்த வாய் யூஸ் பண்ணும். வேற ஹியூமன் பீயிங்கோட வாயினாக்கா அது நல்ல நாம ஜபா பண்ணலாம், திங்கிங் பவர் இருக்கும், நாயாவும் பிறக்கலாம். எப்படி அப்ப எந்த உருவத்தை எடுக்கிறோமோ, ஸ்தூல சரீரம் எடுக்கிறோம், அது போல கண்ணு, மூக்கு, தொடுபுலன் எல்லாம் அந்த மாதிரி மாறிவிடும். அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதன் மூலம் குறிப்பிட்ட புலன் என்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கிறான். இப்ப மாடா இருந்ததுன்னா மாடு போல எப்படி பிஹேவ் பண்ணுமோ அது போல இருக்கும். நாயினாக்கா நாய் மாதிரி குறைச்சுட்டோம், அதுக்கு என்ன ஒரு ஆசை பாசம் இருக்குமோ அந்த மாதிரி அது இருக்கும். ஹியூமன் பீயிங் அதனால அது கொஞ்சம் சிக்ஸ்த் சென்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் பகவானை பத்தி பேசுறதுக்கு நமக்கு வந்து ஒரு தன்மை இருக்கும். அதனாலதான் நம்ம வந்து நல்ல லக்கிலி நம்ம வேர் ஆல் born as ஹியூமன் பீயிங். அப்போ இது இந்த லைஃப் நம்ம வேஸ்ட் பண்ணாம நல்லா இன்னும் உயர்த்திண்டே போகணும். ஹரே கிருஷ்ணா. எஸ், படிங்க மாதாஜி. हरे कृष्णा माताजी। उत्क्रामन्दं स्थितं वापि पुण्यानं वा गुणान्वितं विमूढा नानुपश्यन्ति पश्यन्ति ज्ञानचक्षुषः। हरे कृष्णा माताजी। முட்டாள்கள் உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் இத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள மாட்டான். ஒருத்தன் வந்து ரொம்ப வேலையிலேயே மும்மரமா இருக்கான, அவனுக்கு இதை பத்தி தெரியவே தெரியாது. அவன் வந்து ஒரு உடலை எடுத்திருக்கான், இதுக்கு முன்னாடி வேற உடல் இருந்தது, இந்த உடலை வந்து நம்ம வந்து நல்லா யூஸ் பண்ணோம் பகவான். முட்டாள்களுக்கு அது தெரியாது. அதுல என்ன குணான்னு போட்டுட்டு போடல, முட்டாள்கள் தான் போட்டுருக்காங்க. அப்போ தம்ம கூடதான் இருக்காங்க என்பதை அவங்க புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தின் பயிற்சி பெற்றுள்ளதோ, யார் இந்த மாதிரி பகவத்கீதா கிளாஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரிலாம் ஞானம் பெற்றிருக்கிறதோ அவங்களுக்கு இது நல்லா புரிஞ்சு வரும். அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். நமக்கு தான் அது மாதிரி எல்லாம் புரியும். இவ்வாளுக்கு அது வந்து they will not believe first of all. ஏன்னா வந்து பேஸே கிடையாது. அப்ப அவங்க வந்து நம்மளை பார்த்து ஏளனம் தான் பண்ணுவா. பரவாயில்ல, அவங்களுக்கு தெரியலைன்னா வேண்டாம், அது நமக்கு இப்ப உண்மை தெரிஞ்சு போயிடுது. சோ we have to improve. யாருக்கு தெரியுமோ நம்ம எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணணும். எஸ், இதெல்லாம் பகவான் சொல்லியிருக்காரு. அதான் அதிசயம் என்னன்னா எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணியிருக்காரு பகவான். இன்னும் 2-3 சாப்டர் இருக்கு பாருங்க, ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன் இவ்வளவு பகவத்கீதால இவ்வளவு எல்லாம் அலசி ஆராய்ஞ்சு அவ்வளவு எல்லாம் கொடுத்திருக்காரு பகவான். படிங்க மாதாஜி, 2 படிச்சோம். यदन्तो योगिनश्चैनं पश्यन्ति आत्मन्यवस्थितं यदन्तोऽप्यत् அப்யகிருத்தாத்மனோ नैनं पश्यन्त यदात्यकदं तेजो जगत्पासयतेऽखिलं यच्चन्द्रमसि यच्चाग्नौ तत्तेजो वित्ति मामहम्। हरे कृष्णा माताजी। தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். அப்ப இந்த மாதிரி ஞானம் பெற்றவர்களுக்கு என்னது இதெல்லாம் நல்லா புரிஞ்சு அவங்க வந்து they are able to understand. நம்ம இந்த ஒரு உருவம் எடுத்திருக்கோம்னா எதனால இந்த உருவம் கிடைத்தது, நம்ம என்ன
நம்ம பாஸ்ட் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி எல்லாம் புரிஞ்சுக்கும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களுக்கு, தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களுக்கும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கிறது என்பதை காண இயலாது. இந்த மாதிரி ஞானம் இல்லாத இருக்கிறவளுக்கு இதை பத்தி புரிஞ்சுக்க ட்ரை பண்ணவும் மாட்டா. ஃபர்ஸ்ட் ஆல் ட்ரை பண்ண மாட்டாது. நம்ம எல்லாம் ஃபூல்ஸ் அப்படின்னு சொல்லிடுவா. நம்ம இந்த லைன்ல இருக்கோம், நம்ம தான் ஃபூல்ஸ் சொல்லிடுவா. இல்ல அப்படி ட்ரை பண்ணா அவளுக்கு வந்து புரியாது. ஏன்னா வந்து அவ அந்த இன்னும் அது வந்து என்னது இது நிலைப்பரலை. அவளுக்கு வந்து மெச்சூரிட்டி இன்னும் வரல. உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றன. சூரியன் உதிக்கிறதும் பகவானோட அந்த கரெக்டா அந்த ரொட்டேஷன் ரெவல்யூஷன் எல்லாம் நடக்கிறது எல்லாம் பகவான் கிருபையினால்தான். இது வருதுன்னே அவங்களுக்கு வந்து உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றன. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்து வருகின்றன. அது வந்து திரும்பி திரும்பி அவர் சொல்றார், பகவான் சொல்றார். எஸ், காமா விஷயம் அப்படி வந்துச்சு. हरे कृष्णा माताजी। कामाविश्य च भूतानि तारयाम्यहम् ओजसा पुष्णामि शौसति सर्वा सोमो भूत्वा रसात्मकः। हरे कृष्णा माताजी। சர்வாஹா சோமு ஷோஷோன்னு வருது உங்க வாயில. படிக்க படிக்க கொஞ்சம் கான்சியஸ் சப்போர்ட் போட்டோம்னாக்கா அந்த ஷோ இல்ல சன்னு தெரியும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன கொடுத்தது? நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன், எனது சக்தியால் அவை பாதையில் நிலை பெறுகின்றன. இங்க ரோட்ல எல்லாம் ஆக்சிடென்ட், ட்ரெயின் ஆக்சிடென்ட் எல்லாம் இங்க பாக்குறோம் இந்த உலகத்துல. ஏன் அங்க எல்லாம் பெரிய பெரிய அவ்வளவு பெருசா இருக்கு. நம்ம இடத்துல எல்லாம் இந்த சைஸ் தான். யுரானஸ், நெப்டியூன் இதெல்லாம் என்னது, ஜூபிட்டர்லாம் அவ்வளவு பெருசு, அர்த்தோட அவ்வளவு பெருசு. அதே ஒண்ணுத்துக்கு ஒண்ணு டேஷ் அடிக்காம ஏன் இப்படி இப்படி பலபலான்னு விழாம அப்படியே தொங்கிடு. அப்படியே அந்த ஆகாசம்னு இந்த மில்கி வேல அப்படியே சுத்துறது. அதுக்கு ஒரு இது கண்டுபிடிச்சு அந்த அளவுல சுத்துறது, சூரியனை சுத்துறது எவ்வளவு இதோ டைம் எடுக்கிறது எல்லாம் ஏன் அந்த கரெக்டா அந்த இதுல நடக்கிறது அப்படின்னு எல்லாம் பகவானோட அருளால் தான். என் சக்தியால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. அந்த பாதையில் அதே அந்த ஆர்பிட்ல சுத்துறதுன்னா பகவானோட இது காரணம் தான், அவரோட சக்தியின் காரணம். நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். சந்திரனோட பிரகாசம் இருக்கிறதுனால்தான் வாழ்வு ரசம். ஒரு காய்கறிக்கும் அந்த ஒரு இது ஒரு டேஸ்ட் வருதுன்னா இட்ஸ் பிகாஸ் ஆஃப் சந்திரனோட பிரகாசம் இருக்கிறதுனால தான். ஆக்சுவலி பார்த்தா சந்திரன் பிரகாசம் கிடையாது. சந்திரன் doesn't have its own light அப்படின்னு நம்ம சயின்ஸை ப்ரூவ் பண்ணிருக்கு. பட் அது இருக்கிறதுனால தான் அந்த காய்கறிகளுக்கு ஒரு ரசம் வருது. எஸ், படிங்க மாதாஜி. हरे कृष्णा माताजी। अहं वैश्वानरो भूत्वा प्राणिनां देहमाश्रितः प्राणापानसमायुक्तः पचयन् चतुर्विधम्। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. படிங்க சொன்ன இம்மிடியா படிக்க ஆரம்பிச்சோம். அதை டோன்ட் வெயிட். ஆனா நம்ம ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எல்லாரும் பசிக்கும். இல்ல உங்களுக்கு தான் பசிக்கும் சொல்றேன். we are already late. 9 மணி ஆப்பறது இல்லையா? நான் சொல்லவே வேணும், நீங்க விடுக்கணும்னு ஆரம்பிச்சோம். ஓகே, அகம் இப்ப இது என்ன சொல்லியிருக்கேன், நான் எதுல எல்லாம் இருக்கேன்னு, எல்லா உயிர் வாழ்களின் உடலில் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான். அந்த நெருப்பு மாத்திரம் இல்லைன்னா நம்ம சாப்பிடறதுல என்னது அப்படியே போகும், டாய்லெட்ல அப்படியே போயிட்டு இருக்கோம். நம்ம அது ஜீரணமாயி வேற ஃபார்ம் ஆகி போறதுன்னா அந்த நெருப்பு யாரு? அதுவும் பகவான் தான். அதான் பச்சாம் என்ன போட்டிருக்கீங்க? ஓகே, அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினம் தேகம் ஆசிரித பிராணாபான சமாயுக்த பச்சாம். பச்சாம்னா இது டைஜஸ்டர் பவரும் என்னது பகவான் கிட்டதான், அதுல இருந்து தான் வந்திருக்காங்க. உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன். 4 விதமான உணவுகள் நம்ம இந்த இது பர்பட் எல்லாம் போட்டுருக்கு. ஒண்ணு நக்கி சாப்பிடுறது, இது தேன் மாதிரி உள்ளதெல்லாம் நக்கி சாப்பிடலாம். சில இதெல்லாம் உறிஞ்சி சாப்பிடுறது, சில இதெல்லாம் உறிஞ்சுதான் சாப்பிட முடியும், கடிச்சு சாப்பிட முடியாது. சில இதெல்லாம் கடிச்சு சாப்பிடலாம். அப்புறம் 4வது என்னது, ஒண்ணு நக்கி, உறிஞ்சு, கடித்து, அப்புறம் ஒன் மோர். இந்த மாதிரி டிஃப்ரெண்டா நம்ம உணவை கூட நம்ம வந்து எது கடிச்சு சாப்பிடுறோமோ அதை வந்து உறிஞ்சு சாப்பிட முடியாது. எது உறிஞ்சு சாப்பிடுறோம் அது உறிஞ்சுதான் சாப்பிட முடியாது, அதை நக்கி எல்லாம் சாப்பிட முடியாது. சோ அந்த மாதிரி விதமா இதெல்லாம் நான் தான் கிரியேட் பண்ணிருக்கேன். அதெல்லாம் இல்ல, நான் அதை வந்து அப்படியெல்லாம் சாப்பிட்டுட்டு அதை வந்து செரிக்க நான் தான் வந்து அந்த உணவை செரிக்க நான் தான், எங்கதான் அந்த பவர் இருக்கு, ஜீரண சக்திங்கிற பவர்னாலதான் நான் அதெல்லாம் பண்றேன். நீங்க பர்பட் படிங்க, அதுல நிறைய போட்டிருக்கு. எஸ், படிங்க வந்துச்சு. हरे कृष्णा माताजी।
सर्वस्य साहं हृदि सन्निविष्टो मत्तस्मृति ज्ञानम् अपोहनं च वेदैः सर्वैः अहम् एव वेद्यो वेदान्तकृत् वेद विदेव चाहम्. हरे कृष्ण. நான் எல்லாருடைய ஹிருதயத்திலும் வீற்றுள்ளேன், எல்லாருடைய ஹிருதயத்திலையும் பரமாத்மா வீற்றிருக்கேன் அப்படின்றார். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. திரும்பி திரும்பி சொல்றேன், நான் தான் உங்களுக்கு நினைவு சக்தியும் கொடுக்குறேன், நான் தான் மறதியும் கொடுக்குறேன், நான் தான் அறிவும் கொடுக்குறேன். இன்டெலிஜென்ஸ், பெரிய இன்டெலிஜென்ஸ் சொல்றானே, அவனுக்குள்ள அறிவு நான் தான் கொடுத்துருக்கேன். அதனாலதான் அவன் பணம் சம்பாதிக்கிறான். ஆனா அவனுக்கு என்ன பெருமை? நான் இன்டெலிஜென்ட், நான் சம்பாதிக்கிறேன். அதுதான் தப்பு. எனது அறிவும் மறதியும் உண்டாகும், என்னிடமிருந்தே அதெல்லாம் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. வேதங்கள்லாம் படிச்சுட்டு யாரை பத்தி அறிகிறோம்? பகவானை பத்தி தான் அறிகிறோம். உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் நானே, வேதங்களை அறிபவனும் நானே. வேதத்துல கொடுத்திருக்கிறது என்னது? என்னை பத்தி கொடுத்திருக்காது, அது கிரியேட் பண்ணும் நான் தான். அதுல இருந்து இது அட்வான்டேஜ். நீங்க படிக்கிற இல்ல, அது என்னை பத்தி தான். இது புரிஞ்சுக்கிற இதுவும் என்னை பத்தி தான் நீங்க புரிஞ்சுக்க போறேன் அப்படி. எஸ், படிங்க. माताजी इमौ पुरुषौ लोके सरसाशर एव च सर सर्वाणि भूतानि கூடஸ்தோச்சர உச்யதே. தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் என இரண்டு விதமான ஜீவன்கள் உள்ளனர். சில பேர்ல தப்பு பண்ற, சில பேர் தப்பு பண்றது கிடையாது. அது மாதிரி ரெண்டு விதமான மக்கள் இருக்கார்கள். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும், ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றனர். இந்த பௌதிக உலகத்துல இருக்கும்போது நம்ம வந்து தவறுகள்லாம் நிறைய பண்ணிட்டு தான் இருக்கோம். இது இருக்கு, இதையும் படிச்சிருக்கோம். 15.7. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உத்தம புருஷஸ்த்வன்ய பரமத்மேத யுதாக்ருதஹ யோ லோகத்ரயம் ஆவிஷ்ய பிபர்த்யய ஈஸ்வரஹ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு ரெண்டு பேர் இருக்கான்னு சொல்லியிருக்கோம். ஒண்ணு வந்து வீழ்ச்சி அடையறவங்க, இன்னொருத்த வந்து வீழ்ச்சி அடையாதவங்க. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷனான பரமாத்மா இருக்கிறார். அவர் அழிவற்ற இறைவனான அவர் மூன்று உலகங்களுக்கும் நுழைந்து அவற்றை காக்கின்றனர். வந்து அவர் தான் எல்லாம் கிரியேட் பண்ற, அவர் தான் இந்த உலகங்களையும் காக்குறார். யாரு? ஃபர்ஸ்ட் வந்து உயிர்வாழிகள், தப்பு பண்ற உயிர்வாழிகள், வந்து தப்பு இழைக்காத உயிர்வாழிகள் அங்க இருக்காங்க. ஆனா எல்லாரையும் காத்து மூன்று உலகத்தையும் காப்பாத்துறது யாரு? இவர் தான், கிருஷ்ணா. எஸ், படிங்க. यस्मात् सरम् अतितोऽहम् अशरात् अभिषोत्तमः अतोऽस्मि लोके वेदेश प्रदीप्तः पुरुषोत्तमः. கிடையாது மாதாஜி, அது அண்ட் தவறக்கூடியவர்கள், தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானதாக இருப்பதாலும், நானே உத்தமனானவன் என்பதாலும், உலகில் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். நான் தான் வந்து ஐ எம் டிஃபரெண்ட் ஃப்ரம் ஆல் திஸ் ஹியூமன் பீங். தவறு இழைத்தவர்கள், அந்த மாதிரி தவறு இழைக்காதவர்களாக இந்த மேல் உலகத்துக்கு போய்விட்டார்கள் அவர்கள். அதை தவிர நான் ஒருத்தன் இருக்கேன். நான் வந்து இந்த வேதங்களை எல்லாம் வந்து வேதங்களின் உலகில் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமராக கொண்டாடுவேன். இந்த வேதங்கள் எழுதியிருக்கிறது என்னது? பகவானை பத்தி பகவானோடு கிரியேட் பண்ணியிருக்கார். பகவான் தான் இது வந்து அறியப்பட வேண்டிய பொருள். அது அந்த மாதிரி நான் இருக்கிறேன். என கொண்டாடப்பட வேண்டியவனாக நான் புருஷோத்தமனாக நான் உள்ளேன். எஸ், செகண்ட் லாஸ்ட் படிங்க மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. யோ மாம் ஏவம் அசம்மூடோ ஜனாதி புருஷோத்தமம் ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வ பாவேன பாரத. புரியறதில்லைன்னு அர்த்தம். எவன் ஒருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தனாவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். நமக்கு எல்லாம் என்னை பத்தி நல்ல ஞானம் இருக்கு. அப்ப அந்த மாதிரி இருக்கிறவனுக்கு தான் இந்த மாதிரி பக்தி தொண்டிலேயே பண்ணறதுக்கு ஒரு இது பண்ண முடியும். அவனால கொஞ்சம் வந்து யாருக்கு வந்து புரியாது, புருஷோத்தமனை பத்தி புரியாத நிலையில இருக்காங்களோ அவங்க பண்ண முடியாது. ஆனா யாருக்கு அதை பத்தி நல்லா தெரியுமோ அவங்க வந்து என்ன நல்லா வழிபடுவாங்க. கண்டினியூஸா எப்பவுமே அனன்ய பக்தியோட வந்து பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். எஸ், லாஸ்ட் படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
इति गुह्यतमं शास्त्रम् इदम् उक्तं मया नः एतत् बुद्ध्वा बुद्धिमान् स्यात् कृतस्य च भारत. हरे कृष्ण माताजी. அப்ப வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. இப்ப நம்ம படிச்சோம், இதெல்லாம் தான் கான்பிடென்ஷியல் மேட்டர். இப்ப நான் எல்லாம் உனக்கு சொல்லியிருக்கேன். தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதெல்லாம் இப்ப உனக்கு சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில நல்லா சொல்லியிருக்கேன். இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனுக்கு முயற்சிகள் பக்குவத்தை அறியும். இதெல்லாம் நல்லா புரிஞ்சுட்டு அது போல அவன் ஃபாலோ பண்ணினானாக்கா அவன் வந்து பக்குவ நிலையை அடைந்து விடுவான். இதுதான் வந்து ஆக்சுவல் நாலேஜ். அதுவும் சொன்னார் இதுக்கு முன்னாடியும், இதுதான் கான்பிடென்ஷியல் நாலேஜ், இதுதான் ஆக்சுவல் நாலேஜ். பாக்கி என்ன நாலேஜும் வந்து இதுக்கு ஈக்குவேட் பண்ண முடியாது. அதெல்லாம் நாலேஜே இல்லைன்னு பகவான் சொல்லிட்டார். ஓகே, இது வந்து அகைன் பிரம்மா. இதுவும் நம்ம சொல்லல இல்லையா அதுக்கு முன்னாடி. இது வந்திருக்கோம் ஒரு நிமிஷம். இந்த பிரம்மாவோட நேத்தி வந்ததுன்னு நினைக்கிறேன், நேத்திக்கிழமை முந்தானே. பிரம்மாவுடைய புத்திரர் தான் வந்து இவர் நாரதர். ஓகே, அப்போ அவர் வந்து நாரதர் ரொம்ப பக்தியோட இருக்குன்றதுனால கிருஷ்ண பகவான் வந்து ஒரு வீணையை கொடுத்திருக்காரு அவருக்கு. வந்து இந்த வீணை எடுத்துக்கோ, நல்லா பாட்டெல்லாம் பாடி பகவானை தொழுகின்றனர். ஒரு நாள் பிரம்மா இல்ல இங்க கிருஷ்ணனின் சிறந்த பக்தராக இருந்த பிரம்மாவின் மகன் நாரதர் இறைவனிடமிருந்து ஒரு வீணையை பெற்றார். அப்புறம் ஒரு நாளைக்கு என்ன, இவ வந்து வீணையை வச்சுட்டு இவ நாராயணா இப்ப இந்த நேரமும் அவர் வந்து பக்தியில இருந்திருக்காரு. அப்ப இவர் வந்து பிரம்மாவோட என்னது படைப்பு தொழில் பண்ணணுமே, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அப்ப சொல்ற, நீ பாட்டுக்கு நாராயணா பண்ணியிருந்தா எப்படி? கல்யாணம் பண்ணிக்கோ, நிறைய குழந்தைகள் எல்லாம் பெறணும், மனுஷா ஜனங்கள் எல்லாம் பெருக்கணுமே அப்படின்னு. அப்போ ஒரு நாள் பிரம்மா நாரதாவை திருமணம் செய்து கொள்ளும்படி அறிவுறுத்தினார். அவருக்கு என்னது தவறான தொடர்பு பயம் காரணமாக நாரதா திருமணம் செய்து கொள்ள மறுத்து விட்டார். எனக்கு நான் கல்யாணம் எல்லாம் வேண்டாம், எனக்கு பகவான் தொண்டுதான் பண்ணிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். அதனால ஆத்திரமடைந்த பிரம்மா நாரதரை காந்தர்வனாக பிறக்கும்படி சபித்தார். அவ அந்த வந்து ரொம்ப பவர்ஃபுல் பீப்புளா இருந்தாங்க, என்ன சொன்னாலும் வலிக்கும். அப்ப உபகரணனாக பிறவியில் அவர் வந்து நாரதா வந்து அரை தெய்வ உருவர்களுக்காக பாடினார், ஆடினார், இந்த மாதிரி எல்லாம் பாடினார். அப்புறம் இப்ப நிறைய நாட்டிய ஸ்திரீகள் எல்லாம் வந்து டெமிகாட்ஸ் அவங்க எல்லாம் ஆடுறாங்க. இப்ப வந்து பாட்டெல்லாம் பாடி இதெல்லாம் கொட்டிண்டு எல்லாம் பண்றாங்க. சோ அதுல வந்து ஒரு நாளைக்கு என்ன ஆயிடுறது, ஒரு இளம் நடன கலைஞரின் மாயையால் அவர் தனது தாளத்தை தவறவிட்டார். நாரதாவை ஒரு சூத்ராவின் மகனாக பிறக்கும்படி அரை தெய்வங்கள் சபித்தனர். அந்த மாதிரி அப்ப அடுத்த ஜென்மம் வந்து திரும்பி ஒரு பிறவி. என்ன ஒரு இதுலயும் தப்பா பண்றதுனால அடுத்த ஜென்மம் வந்து ஒரு சூத்ராவின் மகனுக்கு ஒரு பணிப்பெண்ணின் மகனா அவன் பிறக்கிறார். பணிப்பெண்ணின் மகனாக பிறந்ததால் நாரதாவுக்கு சாதுர்மாச வைணவர்களுக்கு சேவை செய்ய வாய்ப்பு கிடைத்தது. சாதுர்மாசத்துல they don't travel. அவ வந்து ஒரு இடத்துலயே இருப்பாங்க, ஜப்பம் பண்ணிட்டு இல்ல உட்கார்ந்து இருப்பாங்க. அவங்களுக்கு அவளுக்கெல்லாம் கைங்கரியம் பண்ணிட்டு இவன் வந்து ஹெல்பிங். அந்த இந்த பணிப்பெண்ணோட பிள்ளை தானே, வேலை நிறைய வேலை செய்யணும். அந்த மாதிரி எல்லாம் எடுத்து கொடுத்து எல்லாம் பண்ணி அவங்க சாப்பிட சாப்பாடுல இருந்து கூட மிச்சம் இருக்கிறத கூட இவர் சாப்பிட்டு இருந்தாராம். அதனாலதான் பகவானுக்கு அர்ப்பணிச்ச சாப்பாடு நம்ம ஏன் சாப்பிடணும்னு சொல்றோம்னா, அது உச்சிஷ்டம் தான், எச்சில் தான். அது பகவானோட எச்சில். எச்சில் தான் என்னது, பகவான் சாப்பிட்ட மீதம், அதை நம்ம சாப்பிட்டோம்னா தான் வந்து நல்லது. அதே போல இந்த நல்ல செயின்ஸ் எல்லாம் வந்து இந்த மாதிரி எல்லாம் பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணும்போது அவளுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அவங்க சாப்பிட்ட இலையில இருந்து இவங்க எல்லாம் சாப்பிட்டு அந்த மாதிரி பண்ணும்போது அடுத்த ஜென்மத்துல திரும்பி நாரதராம் பிறந்தோடுறார். வைணவர்களுக்கு சேவை செய்ய வாய்ப்பு கிடைத்தது. இறைவன் மீது கலப்படமில்லாத அன்பின் காரணமாக அவர் நாரதராக மறுபிறவி எடுத்து பிரபுக்களின் மகிமையை என்றென்றும் பாடினார். நாரத முனி ஒரு குருவாக பணியாற்றினார். பிரகலாத் மகாராஜா, துருவ மகாராஜா, மிருகாரி வேட்டைக்காரன், வியாசதை மற்றும் இன்னும் பல பேருக்கு அவர் வந்து குருவா இருந்து வழிகாட்டியிருக்கார். குருன்னா என்னது, வழிகாட்டுறதுதான். பகவானோட பாதை என்ன, இந்த பாதை, அதுல போப்பா, அது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுதான் குருவோட வேலை. அது அவர் வந்து பண்ணினார். இப்ப இது இப்படியாக இன்னைக்கு இது முடித்து விட்டோம். ஆனா 9:10 ஆகிவிட்டது.